ஹலோ, வெல்கம் ஆல் டு யூமி அரவிந்த் சேனல். சுகரே இல்லாமல் கேரமல் பாப்கார்ன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கீ போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் எள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எள் நல்லா ரோஸ்ட் ஆனோடனே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளித்து, தண்ணி ஏன் தெளிக்கிறோன்னா ரொம்ப அது கட்டியாயிராமல் இருக்கிறதுக்காக. நான் அதோட கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துருக்கேன். சுக்கு பொடி சேர்த்தா குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ஸ்வீட் சாப்பிட்றதுனால எந்த இதுவும் ஆகாது குழந்தைங்களுக்கு. அது கூட அப்படியே கொஞ்சம் பாப்கார்ன் ஆட் பண்ணிக்கோங்க. பாப்கார்னை போட்டு அந்த கேரமலைஸ் பண்ணதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் நான் நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஆப்ஷனல், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிட்ஸ்க்கு. எனி டைம் கடையில் பேக்கெட் சிப்ஸோ ஏதோ வாங்கி கொடுக்குறதுக்கு இது வாங்கி கொடுங்க. ரொம்ப ஃபைபர் ரிச், ஹெல்தி. இது பிளேட்டில் வச்சு நான் காட்டுறேன் பாருங்கள், இதோட கிறிஸ்பினஸ் சவுண்ட் எப்படி இருக்குன்னு. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பாப்கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு சேனலில் வீடியோ இருக்குது. பாப்கார்ன் பண்ண தெரியாதவங்க அது பார்த்து கற்றுக்கோங்க. இனிப்பாக இருக்கா? ஸ்டோர் பண்ணுறது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.